ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வெல்கம் பேக். நமக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சேல் போஸ்ட் தான். இதில் வந்து எப்படின்னா ஒரு சின்ன மூன் ரெட்வுட் ஆஃப்லைன் வந்து சேலுக்கு இருக்குது. இந்த இது வந்து என்னோட ப்ரீடிங் பேரில் உள்ள ஃபீமேல் தான். மேல் வந்து எனக்கு ஏஜ் காரணமாக டெட் ஆகிடுச்சு. இந்த ஃபீமேலுக்கும் ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இயர்ஸ் குறையாமல் இருக்கும். ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 இயர்ஸ் இருக்கும். அது ஸோ வந்து இந்த பேர்டு வந்து என்ன ஒரு 1.5 இயர்ஸ்லேருந்து 2 இயர்ஸ் தான் ப்ரீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ப்ரீட் பண்ணிங்கன்னா இந்த பேர்டோட ரிசல்ட்ஸ் வந்து குறையும். இந்த பேர்டோட பேரண்ட்ஸ் டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே க்ரீன் பீஸ் தான். மேல் வந்து ஆஃப்லைனுக்கும் சின்ன மூணுக்கும் ஸ்ப்ளிட்டாக இருந்ததுனால இந்த நமக்கு வந்து ஆஃப்லைனில் சின்ன மூன்ஸ் வந்து ஃபீமேலாக இறங்கியிருக்கு. இந்த பேர்டு வந்து யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் காலோ மெசேஜோ பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.